Hello everyone, welcome to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஹார்ட் ஷேப் கொலாஜ் ஃபோட்டோ எப்படி ஃபோனில் எடிட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க இந்த வீடியோவில் போகலாம். இந்த வீடியோக்கு தேவையான பேக்ரவுண்டு அந்த இன்னொரு ஃபைலோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அது இருந்தால் தான் இந்த எடிட் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு நெட்டை ஆஃப் பண்ணிக்கோங்க. நெட்டை ஆன்லேருந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணிட்டு முன்னாடி இப்போது ப்ளஸ்ஸு கொடுத்துக்கலாம். ப்ளஸ்ஸு கொடுத்ததோடனே கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ட்ராயிங்கில் சி ஆல் கொடுத்துக்கலாம். அதில் க்ரியேட் நியூ கொடுத்துட்டு உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸில் கொடுத்துக்கோங்க. டிஃபால்ட்டாக வேணுன்னா கூட அந்த சைஸை கிளிக் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ எனக்கு 1:1 எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு இந்த டூப்ளிகேட் இந்த இதை எடுத்துக்கிட்டு இதை ஹைட் பண்ணிவிட்டு ஏ மார்க்கை கிளிக் பண்ணிவிட்டு எடிட் இமேஜ் கொடுத்துக்கலாம். இப்போ நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகிருக்கும். இப்போது இதில் ஆட் ஃபோட்டோ கொடுத்துக்கலாம். ஆட் ஃபோட்டோ கொடுத்துட்டு இப்போ நான் இந்த ஃபோட்டோவோட லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போது ஜூம் அவுட் பண்ணிட்டு இதை ப்ளஸ் பண்ணி இது கொஞ்சம் இழுத்துக்கலாம். இழுத்துட்டு ப்ளஸ் கிளிக் பண்ணிக்கலாம். இப்போது மறுபடியும் ஆட் ஃபோட்டோ கொடுத்துட்டு உங்களுக்கு என்னென்ன ஃபோட்டோ வேணுமோ ஆட் பண்ணிவிட்டு கிளிக் பண்ணிவிட்டு ஒப்பாசிட்டியை கம்மியாக வச்சுட்டு கரெக்டாக அந்த பாக்ஸ்குள்ளே வச்சுக்கோங்க. பாக்ஸ்குள்ளே வச்சு எப்படி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட் ஸ்டெப் ஃபுல்லாக வச்சுக்கலாம். பார்டருன்னு கிளிக் பண்ணி இன்னரை கம்மியாக வச்சுட்டு இதை ஒரு 4 வச்சுக்கலாம். 4 வச்சுட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ஃபோட்டோ ஆட் ஆகிடுச்சு. மறுபடியும் அதே மாதிரி எல்லாத்துக்கும் அதே மாதிரி பண்ணிகிட்டே வரலாம். ஆட் ஃபோட்டோ கொடுத்துட்டு ஒப்பாசிட்டியை கம்மியாக வைக்கணும். கிராப் பண்ணிங்கனாலும் கிராப் பண்ணிக்கோங்க. அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் மறுபடியும் கிராப் பண்ணிக்கலாம். crop ஜூம் பண்ணி கரெக்டாக பொசிஷன் வச்சுக்கலாம். வச்சுட்டு அகைன் பார்டரை கிரியேட் பண்ணிக்கலாம். நேரம் குறைச்சிட்டு இது கொஞ்சம் ஹைலைட்டாக வச்சுக்கலாம். ஏன்னா சென்டர் ஃபோட்டோவில் ஹைலைட்டாக வச்சுக்கலாம். அவ்வளோதான். இதே மாதிரி எல்லா ஃபோட்டோவை வச்சுட்டு ஒப்பாசிட்டியை கம்மியாக வச்சுட்டு பார்டரை கொடுத்துட்டு வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போது பேக்ரவுண்ட் எப்படி செட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது அப்படியே ஏரோ மார்க் கிளிக் பண்ணிவிட்டு இதெல்லாம் ஃபினிஷ் பண்ணிவிட்டு சேவ் பண்ணிடுங்க.
அப்படியே பேக் வந்தீங்கன்னா இது மறுபடியும் இது ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகினா ஃபோட்டோவில் ஃபோட்டோ கிளிக் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு எடிட் இமேஜ். இப்போது இதில் எஃபெக்ட்ஸில் போயிட்டு கலர்ஸில் போயிட்டு க்யூ கொடுத்துட்டு மறுபடியும் அதை கிளிக் பண்ணிங்கன்னா இது மாதிரி ஓப்பன் ஆகும். இப்போது உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. ஆட் ஃபோட்டோவில் போயிட்டு கடைசி நமக்கு எடிட் பண்ணதை கிளிக் பண்ணிவிட்டு ஜூம் அவுட் பண்ணிக்கலாம் ஃபுல்லாக. இதை கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிவிட்டு கீழே ஷேடோ கிளிக் பண்ணி சரி கொஞ்சம் இருக்கிற மாதிரி ஷேடோ போடுற மாதிரி இருக்கலாம். பாருங்க கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரியும். முன்னாடி ஷேடோ அடிக்கிறது அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ஒரு ஃபோட்டோவை ஆட் பண்ணி இந்த மாதிரி பண்ணிக்கோங்க.